ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான நண்டு கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில் 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க, 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு பெரிய பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒரு 10 சின்ன வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லா கிரேவி வந்து திக்காக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா ஒரு 3 to 4 வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். கோல்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க டைமில் நம்மளுக்கு தலைபாரம் தும்மல்லாம் ஜாஸ்தியாக இருக்கப்போ இந்த மாதிரி ஒரு தொக்கு வந்து வச்சு சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு கோல்டுலேருந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தக்காளி 2 பெரிய தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அடுத்தது போடலாம். வெங்காயம் வதக்கிட்டோம், அந்த பேஸ்ட்டை போடலாம். ஆனால் வந்து அடி பிடிச்சிறதுனால நம்ம தக்காளி போட்டுட்டு நெக்ஸ்ட்டு அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நிறைய போட்டால் தான் நம்மளுக்கு திக்கான கிரேவியாக கிடைக்கும். நான் இது வந்து 1 கிலோ நண்டுக்கு எடுத்த வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கினக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம்லாம் இருக்கிறதுனால நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா கண்டிப்பாக அடிப்பிடிச்சிடும். அதனால் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கலாம். நண்டு வந்து அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்க நண்டாக நம்ம வாங்கி செஞ்சோன்னா கிரேவி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பழைய நண்டாக இருந்தால் கூட நம்மளுக்கு வாசனையும் டேஸ்ட்டும் அந்தளவுக்கு இருக்காது, கம்மியாக இருக்கும், நல்லாவே இருக்காது. அதனால் நீங்கள் நண்டு வாங்கும் போதே கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்குங்க. இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் தான் நம்ம சேர்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே கருவேப்பிலை போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நண்டு போடுறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை சேர்த்தோன்னா அதோடய கிரேவியில் ஸ்மெல் வந்து நல்லாவே இறங்கியிருக்கும். நல்லா கருவேப்பிலை ஃப்ளேவர் ஜாஸ்தியாகவே இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். நண்டு க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறமா மஞ்சள்தூள் கொஞ்சம் சேர்த்து எல்லா நண்டு மேலேயும் படுற மாதிரி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நண்டு எல்லாத்தையும் நம்ம தொக்கில் போட்டுட்டு எல்லா நண்டுலேயும் அந்த தொக்கு வந்து நல்லா படுற மாதிரி பொறுமையாக கிளறி விட்டுடலாம். இது எல்லாமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா பொறுமையாக கிளறி விட்டுக்கோங்க, எல்லா மசாலாவும் நண்டில் படுற மாதிரி. அடுத்தது வந்து நம்ம ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. ட்ரையாக வேணும்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு கிளாஸ் தண்ணி சேர்க்காமல் அந்த நம்ம ஜார்லேருந்து ஊற்றின தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம கிளறி கொடுத்தோன்னா நல்லா நண்டு சுக்கா மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட முடியாது. நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு நம்ம விட்டுட்டோன்னா நம்மளுக்கு நல்லா திக்கான கிரேவி கிடைக்கும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சக்கப்புறம் நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கப் அளவுக்கு எடுத்தால் போதும், புளி ரொம்ப ஜாஸ்தியாக போட வேண்டாம். லாஸ்ட்டாக பெப்பர் பவுடர் உங்களுக்கு காரம் தேவைன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட விட்டுடலாம். கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அதே மாதிரி விட்டோன்னா அந்த புளி தண்ணி இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வரையில் நம்மளுக்கு கிரேவி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்டியாகவும் வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டு இருக்கவங்க நல்லா சூடான சாதத்தில் இந்த கிரேவி போட்டு நல்லா பிசைஞ்சு சூடாக சாப்பிட்டிங்கன்னா நம்மளுக்கு உடனே வேர்க்க ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு அந்த தொண்டை கரகரப்புலாம் கொஞ்சம் நேரத்துக்கு இல்லாமல் இருக்கும்.
நண்டு ரசமும் சூப்பும் கூட நம்ம இதே மாதிரி தான், ஆனால் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இதே மாதிரி பண்ணிங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.